வணக்கம் அன்பு மாணவ குழந்தைகளே, நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிற விஷயம் உலகினுடைய மிக ஆபத்தான பறவையான கஷோவரி பறவையை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியும், அண்மையில் தாய்லாந்து நாட்டிலிருந்து இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது 3 கஷோவரி பறவைகள். உலகிலே மிக ஆபத்தான பறவைகள், அதாவது உலகில் அதிகளவில் மனிதனை தாக்கி மனிதனை கொன்று ஒழித்த பறவை இனத்தில் முதலிடம் பிடித்துள்ளது இந்த கஷோவரி பறவை. இதனை கின்னஸ் புத்தகமும் கூறுகின்றது. அந்த அடிப்படையில் இந்த கஷோவரி பறவைகளை பார்த்தோம்னு சொன்னால், குறிப்பாக கிழக்காசிய பகுதிகளிலும் அதே சமயம் ஆஸ்திரேலியாவிலும் இது அதிக அளவில் காணப்படுகின்றது. இது மிகவும் உயரமான பறவைகளில் ஒன்றாக இது காணப்படுகின்றது. கிட்டத்தட்ட 5.7 அடி உயரமும் 60 கிலோ எடையுடைய ஒரு பறவையாக இது காணப்படும். அந்த அடிப்படையிலே உலகில் அதிக அளவில் மனிதர்களை தாக்கி, அதாவது குறிப்பாக இந்த பறவையினுடைய சிறப்பியல்பு, அதனுடைய கால்கள் மிக பலம் பொருந்திய கால்கள். இதனால் உடனடியாக தாக்கி மனிதர்களையும் சரி எதிரியையும் நிலைக்குலை